ஹாய் கைஸ், லெட்ஸ் வெல்கம் பேக் டு மெக்கானிக். இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பேரிங் லைஃப் வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரொட்டேட்டிங் மூமெண்ட்டுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிங் தான். பேரிங் வந்து நமக்கு வந்து ரொம்ப லைஃப் லாங் வரணும், அதோட லைஃப் வந்து ரொம்ப நாள் வரணும் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். மெயின்டெனன்ஸ் என்னென்னா மெயின்டெனன்ஸ் பண்ணுறது பேரிங்கில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, க்ரீஸ் தாங்க. அந்த பிளாக் க்ரீஸ் வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இல்லைனா ஆயில் வந்து அதுக்குன்னு ஒரு ஆயில் இருக்குது. அந்த ஆயில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு பேரிங் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அண்ட் தென் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து சவுண்டு வராது. பேரிங் வந்து சவுண்டு வந்தாலே பிடிச்சி ஓடினாலும் நமக்கு வந்து மெஷின் வந்து ப்ராப்ளம் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ரெடியூஸ் பண்ணணுன்னா நீங்கள் பேரிங் வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா, வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம டிவிஎஸ் 50 ஃப்ரண்ட் வீல் எடுத்துக்கலாம். அந்த பக்கம் வந்து ஹப் டிரைவ், இந்த பக்கம் வந்து பிரேக் ட்ரம்மு வந்து அப்படியே ப்ளேஸ் ஆகும். இதில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து அந்த பேரிங் உள்ளக்க ஒரு பேரிங் இருக்குங்க. இந்த சைடு ஒரு பேரிங், அந்த சைடு ஒரு பேரிங். இந்த ரெண்டு பேரிங் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் நமக்கு வீல் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக சவுண்ட் இல்லாமல் ஆக்டிவேட்டில் இருக்கும். இந்த பேரிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பேரிங் நம்பர் 6202. ஓகேங்களா, இந்த நம்பர் தான் இருக்கும் பேரிங்கில். இதை வந்து நம்ம பிளாக் க்ரீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன் பிளாக் க்ரீஸ் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட டென்சிட்டி வந்து அதிகங்க. பிளாக் க்ரீஸ் வந்து லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும். இதுவே லைட் க்ரீஸ் வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து ஓட அப்படியே அதோட தன்மையே மாறி க்ரீஸே இல்லாத நிலைமைக்கு போயிடும். அதுதான் வந்து நம்ம பிளாக் க்ரீஸ் வந்து வைக்கிறோம். ஸோ எந்த எலிமெண்ட்டுக்கும் நம்ம க்ரீஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃப்ளூயன்சி இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. ஓகே, தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.